நம்முடைய ஆர்ஜர் மருத்துவமனையில 20 வருஷம், 30 வருஷம் அதாவது பொறந்த குழந்தைங்கள்லேருந்தே எனக்கு ஒரு 30 வருஷமா வீசிங் இருக்கு. பொறந்ததுலேருந்தே நான் இன்ஹேலர் உபயோகப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நோயாளிகள் நம்முடைய ஆர்ஜர் மருத்துவமனைக்கு வந்து மூலிகை மருந்துகள்ல 3 மாசத்துலயே குணமாயிட்டு போயிருக்காங்க. திரும்பவும் அவங்களுக்கு இந்த வீசிங் பிரச்சனை, சளி பிரச்சனை வராமலேயும் இருக்கு. நோய்க்கான முதல் காரணத்துக்கு சிகிச்சை எடுக்கணும். எந்த வகையான நோய்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய அர்ஜர் மருத்துவமனையில லங்ஸுக்குள்ள நுரையீரலுக்குள்ள சுவாச குழாய்கள்ல நெறைய கபம் வந்து தங்கியிருக்கும். அந்த கபத்தை வந்து வெளியேத்தக்கூடிய மூலிகை கஷாயங்களும், மருந்துகளும், வெளிப்புற ட்ரீட்மெண்ட்ஸும் குடுக்குறோம். முக்கியமாக நசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பான சிகிச்சை முறை குடுக்குறோம். இதெல்லாம் எடுக்கும் பொழுது ஒரே வாரத்திலேயே அந்த சளி பிரச்சனைகள், மூச்சு இழுத்து விடுற பிரச்சனைகள் இருக்கும். அது எல்லாமே குறைய ஆரம்பிச்சுரும். ஸோ நெறைய பேஷண்ட்ஸ் இன்ஹேலர் எடுக்கிறவங்க கூட இன்ஹேலர் இல்லாமல் நம்முடைய மூலிகை மருந்துகளே குணமாயிருக்காங்க.